ஹாய், எப்படி இருக்கீங்க? நாங்கள் போயிட்டு தமிழ் சேனல் டெல்லி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஒரு இன்ஜின் நாய்ஸ் தான். இப்போ இந்த வண்டியில் வந்து பார்த்தோன்னாவே இன்ஜின் நாய்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த வண்டியில் இன்ஜின் நாய்ஸ் கிடையாது. இது ஒரு ஆஃப் இன்ஜின் ஒர்க்கு தான் பண்ண போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் கரெக்டாக ஒரு வண்டியில் இந்த சவுண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது நம்ம எதை தான் மாற்றினா அந்த வண்டி வந்து நாய்ஸ் அரெஸ்ட் ஆகுது இந்த வீடியோ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, நான் ரிப்ளை பண்ணி தான் இருக்கிறேன். ரிப்ளை பண்ண கமெண்ட் வந்து கண்டிப்பாக உள்ள நான் வீடியோ போட்டிருப்பேன். வீடியோ போய் செக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஓகேங்களா, இப்போ உங்கள் வீடியோ பார்க்கலாம். ஹலோ ஹாய், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு இன்ஜின் நாய்ஸா. இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னாவே இது இன்ஜின் நாய்ஸா இல்லை ஹெட்ல ஒரு நாய்ஸா இல்லை போர் நாய்ஸா அப்படின்னு எப்படி கண்டுபிடித்து இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். உங்கள் வண்டியில் இதுமாரி பிரச்சனை இருக்கும்போதோ இல்லைனா உங்கள் ஃப்ரெண்டு வண்டியில் இதுமாரி பிரச்சனை இருக்கும்போது நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இந்த வண்டிக்கு நம்ம இன்ஜின் போய்க்கலாம் இல்லைனா ஹெட்டு ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. இப்போ அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணுற பாருங்கள். ஆனால் இது பார்க்கறதுக்கு இன்ஜின் நாய்ஸ் மாதிரி தான் இருக்கும். இது முழுக்க ஹெட் நாய்ஸ் தான். இங்கே பாருங்கள் சவுண்டு. ஸ்பெசிஃபைட் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனால் இப்போ நம்ம இந்த வண்டி சர்வீஸ் நம்பருக்கு வந்திருக்கு. கண்டிஷன் பாருங்கள் அப்படி இருக்குன்ட்டு. சவுண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது நிறைய பேர் நினைப்பாங்க கனெக்டிவ் ராடிங்க போயிடுச்சுன்ட்டு. ஆனால் இது கனெக்டிவ் ராடிங்க நாய்ஸ் கிடையாது. இது எப்படி நான் கரெக்டாக பிரித்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நான் நாய்ஸ்ன்ட்டு ஆஃப் பண்ண ஓகே. ஆனால் வண்டி வந்து கண்டிப்பாக ஒரு 80,000 கிலோமீட்டர் மேலே ஓடி இருக்குது. இந்த நாய்ஸு இப்போ வர்றது ஓகே தான். ஆனால் இதுக்காக நம்ம இன்ஜின் பிரிக்க போகிறது. முதல்ல ஹெட்டை பார்க்க போகிறோம், அப்புறம் போரை செக் பண்ண போகிறோம். இது ஆஃப் இன்ஜின் ஒர்க் தான் கண்டிப்பாக. இது ஃபுல் இன்ஜின் கிடையாது. இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நான் ஹெட்டை காமிச்சிக்கிறேன் பாருங்கள். இப்போ முதல்ல சைலன்சர் கட்டணும். நான் நிறைய விஷயம் காமிச்சிருப்பேன். ஆனால் இந்தமாரி நாய்ஸுக்கு எதை பண்ணணும் தான் இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஓகே, இப்போ சைலன்சர் கட்டுறேன். இந்த நாய்ஸுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் வந்து கேம் ஷாஃப்ட் பேரிங் போச்சுன்னா கூட இந்த மாதிரி சவுண்டு வரும். ஓகேங்களா, கிராங்க்ஸ் இந்த கை போன மாதிரி சவுண்டு தான் டக்குன்னு அடியுது. இது இந்த கேம் ஷாஃப்ட்டில் பேரிங் போச்சுன்னா கூட இந்த நாய்ஸ் தான் வரும். ஏன்னா சவுண்டு அதிகமாக இருக்கும்போது இன்ஜின் தான் போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. அதை டீட்டெயிலாக நம்ம செக் பண்ணால் தான் கரெக்டாக நம்ம ஒன்று பிரித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகேவா, இப்போ நம்ம சைலன்சர் கேட்டுறேன். கைட்டு சொல்லுவோம். இப்போ லெஃப்ட் சைட் டோரை கைட்டோம். ஆனால் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு 85,000 கிலோமீட்டர் எப்படி இருக்குது. ஆயில் தான், ஆயில் இல்லாமல் தான் ஓட்டியிருப்பாங்க ஃபஸ்ட்டு. எதுங்க சுத்தமாக கண்ட மாதிரி இருக்குது. ஓகே, பிரித்து பார்ப்போம். நம்மளால் என்ன பெஸ்ட்டு தர முடியுமோ அதை மாதிரி பண்ணிடலாங்க. அப்புறம் ஹெட்டில் வர அந்த கார்பெட்டில் வர மேனிஃபோல்டு போட்டு நம்ம லூஸ் பண்ணிடணும். கைட்டு எடுத்துடணும். இது இன்னொன்று 10 நம்பர் போல்ட்டு வரும். இப்போ இது அலன் கீ போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆயில் தான் கம்மியாகிட்டு இருக்குது, அதனால தான் நாய்ஸ் அதிகமாகிட்டு இருக்குது. இது ஆரம்பத்தில் லைட்டாக நாய்ஸ் வந்திருக்கும். இது அப்படியே ஓட்டுறதால தான் இந்த மாதிரி பிரச்சனை அதிகமாக வருது. ஓகேங்களா, நான் நிறைய சொல்லியிருப்பேன். ஆயில் கம்மியாக இருக்கும்போது இல்லை நாய்ஸ் கம்மியாக இருக்கும்போது செக் பண்ணணும். இந்த கொள்ளையத்து இப்படி தெரிஞ்சிருக்கு பாருங்கள். வண்டியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் தான் நாளைக்கு எந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது, செலவும் கம்மியாக இருக்கும். ஓகே ஓகே, இப்போ நம்ம கிட்ட அப்படியே ஷேக் பண்ணி கேட்ட வழி தான். ஆனால் இந்த வண்டி வாங்கி இப்போ தான் எட்டை கேட்டுற போல இருக்குது ஃபஸ்ட் டைமு. இவரும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடுறேன். ஏன்னா 80,000 கிலோமீட்டர் ஓடிது. இப்போ தான் நாய்ஸாக வந்துருக்கு. ஓகேங்களா, இதெல்லாம் ஓகே தான். இதெல்லாம் ஆவரேஜாக வர்றது தான். ஒரு 20,000 30,000 கிலோமீட்டர் இதுமாரி பிரச்சனை வந்தால் அது நம்ம மேலே தான் ஃபால்ட்டு. ஓகேங்களா, ஒரு 80,000 கிலோமீட்டர் மேலே இதுமாரி ஃபால்ட் வரும்போது தைமானம் ஆகும் கண்டிப்பாக. அது நம்ம மேலே போயிடல. ஓகேங்களா, ஆனால் இவ்வளோ பண்ணி விட இங்கே பாருங்கள். இதெல்லாம் க்ளீனாக தான் இருக்குது பக்காவா. ஓகேவா, நம்ம நாய்ஸு காரணமே நம்ம இந்த கேம் ஷாட் வெள்ளத்தை பார்த்தா தெரிஞ்சிடும். ஓகே, கேம் ஷாட் வெளில எடுக்கிறோம். ஓகே, இதில் தான் மேக்ஸிமம் சவுண்டு வந்திருக்கும். ஓகேங்களா, இதில் என்ன மேட்ரு பார்த்தீங்களா, இதெல்லாம் ஆயிலே படலை. அப்போது ஹெட்டுக்கு ஆயிலே வரல. அதனால தான் நாய்ஸ் அதிகமாகிட்டுருக்கு. ஃபுல் ட்ரையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம கேட்டும்போது கேம் ஷாட்டு கொஞ்சம் ஈரமாக இருக்கணும். ஃபுல் ட்ரையாக இருக்குது. இது வந்து என்னது ஹெட்டுக்கு ஆயில் போகாமல் நடுவில் எதாவது வச்சுருக்கு. அதனால தான் சொல்கிறது, ஒரு சர்வீஸ் விட்டு ஒரு சர்வீஸ் நம்ம கண்டிப்பாக அந்த ரோட்டர் ஃபில்டர் க்ளீன் பண்ணணும்.
க்ளீன் பண்ணால் தான் இதெல்லாம் தப்பிக்கும். ஓகேங்களா? அது பண்ணலன்னா ஆயில் லெவல் கம்மியாக மேலே போகும், அது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆகிடும், இந்தமாதிரி பிரச்சனை வந்துடும். ஓகேவா? இதுவும் ஒரு காரணம். அதனால் ஒரு சர்வீஸு கண்டிப்பாக நீங்கள் இந்த ரோட்டர் ஃபில்டர், இந்த ஆயில் ஃபில்டரை நம்ம க்ளீன் பண்ணணும். ஆயில் ஃபில்டர் வெளில இருக்கும்போது கண்டிப்பாக இந்த ஆயில் ஃபில்டரை மாற்றி தான் ஆகணும், ரீப்ளேஸ் தான் பண்ணி ஆகணும். சர்வீஸும் மாற்றிடுங்க அது. ஓகேங்களா? ஓகே, அது நம்ம போரை வச்சு பார்ப்போம். அடுத்தது ஹெட்லேருந்து ரேக் ஆரம் பார்க்குறோம். நாய்ஸே ஹெட்லேருந்து தான் இது. அதனால் இந்த ரேக் ஆரம் பாருங்கள், சுத்தமாக கண்டோம். ரொட்டேஷன் எவ்வளோ முடியுது இதுங்களா, ஃபுல்லாக ஜாம் ஆகிட்டுருக்கு. இதில் ஆயில் ஒன்றுத்தில் சுத்தமாக ஆயிலே படாமல் இருந்தாலும் வெறும் மெட்டல் உறைஞ்சி தான் அப்படி ஆகுது. இதுங்களா, இதுவும் சுத்தமாக கண்டோம் ரேக் ஆரம். இது போயிடுச்சு, இது அப்படியே ஸ்டக்காகி நின்றுச்சு. எதுங்களா, எதுங்க ரொட்டேஷன் ஆக முடியுது பாருங்கள். இது இந்த ஸ்டேக் எதுவுமே இல்லை, அப்படியே ஜாம் ஆகிட்டு இருக்கு. ஓகே, ஃபால்ட் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? இந்த கேம் ஷாஃப்ட் ரேக் ஆரம் இது கண்டிப்பாக இது ஆஃப் இன்ஜின் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஒரு 80,000 கிலோமீட்டர் பிடிச்சி ஃபுல் இன்ஜின் பண்ண வேணாம். ஓகேங்களா? இது கண்டிப்பாக இன்னும் ஒரு 20,000-30,000 கிலோமீட்டர் மேலே அதுக்கப்புறம் நம்மனா இன்ஜின் ஐஸ் வந்தால் பார்த்துக்கலாம். கண்டிப்பாக போரை மாற்றி தான் ஆகணும். இப்போ போரை பிரிக்கலாம். ஏன்னா சவுண்டை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டக்கு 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 டக்குன்னு அந்த கிராங்க் ஷாஃப்ட் நாய்ஸ் மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் கிராங்க் ஷாஃப்ட்டில் இது ஹெட்டு தான் இது. ஓகேங்களா? ஏன்னா சவுண்டை பார்த்தா நம்ம கண்டுபிடிச்சோம் ஈஸியாக, இதுதான் ஃபால்ட் அப்படின்ட்டு. ஒருத்தவங்க இந்த நாய்ஸை பார்த்தாவே இன்ஜின் எத்தவொன்னே டக்குன்னு இன்ஜினை பிரிச்சுன்னுன்றாங்க. ஒருத்தவங்க கம்ப்ரஸர்லாம் இன்ஜினை பிரிச்சிடுறாங்க. கிளச் பீரியட் போச்சு, கிக்கர் ஸ்லிப் ஆகுது, அதுக்கு இன்ஜின் பிரிக்கணுன்றாங்க. அதுமாரி விஷயம்லாம் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இந்தமாரி விஷயத்த நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சி தான் பண்ணணும். ஓகே, பிரிக்கும்போது ஓகேங்களா, பிரிக்கும்போது ஃபால்ட் இருந்தால் அதை நம்ம சொல்லிடலாம், நான் ஃபால்ட் இருக்குது அது சொல்லி கஸ்டமர்ட்ட அப்ரூவல் வாங்கி நம்ம பண்ணிடலாம். எடுத்தவொடனே நம்ம இன்ஜின் தான் பண்ணோம் சார் இவ்வளோ அவ்வளோ சொல்லணும்னு வச்சுங்களேன், அவங்க டக்குன்னு பயமுத்துற மாதிரி அது பார்த்துட்டு சொல்கிறோம். ஓகேங்களா? பார்த்து ஒன்றா பிரித்து சொல்லிடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பிரித்து இந்த வீடியோ கூட அவர் பார்க்கலாம், பார்க்க வந்து ஓகே ஜெனுவனாக இருக்கும், எந்த பிரச்சனையும் நாளைக்கு இருக்காது. இப்போ நம்ம போர் பிரிச்சிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிரிக்கிறத நான் காமிக்கிறேன், நான் ஃபால்ட்டுன்னு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த ரோலர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக அதான் எடுக்க ஆயில் வரல, அதனால தான் பிரச்சனையாது. இங்கெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டுருக்கு. இந்த ரப்பரே இதாகிட்டுருக்கு, இது கல் மாரி ஆகிடுச்சு, பிளாஸ்டிக் மாதிரி ஆகிடுச்சு. இது இந்த ரப்பர் இது எவ்வளோ பழம் வந்துருக்கு பாருங்கள், அதுதான் சவுண்டு. இது கம்ப்ளீட்டாக நம்ம பக்காவாக பண்ண போகிறோம். ஓகேவா? என் கையை அப்படி பழப்பெல்லாம் ஆகிடுச்சு, அவ்வளோ இது மெட்டல் அடி வாங்கியிருக்கேன் நினைக்கிறேன். பிஸ்டனு தெரியுதுங்களா, பிஸ்டன் தேஞ்சிருக்கு. அந்த பிஸ்டன் ஃப்ரீயாக இருக்குது. கிராங்க் ஷாஃப்ட் வந்து ஓகே, இங்கே இருக்கும் கிராங்க் ஷாஃப்ட்டு பக்காவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் அது ஏற்கனவே சொன்னபடி இந்த சைடு ஸ்டேக் இருக்கலாம். ஓகேங்களா? அது கம்பெனிலேருந்து வரும்போது கூட அந்த ஸ்டேக் இருக்கும். அதேமாதிரி சென்ட்ரு உள்ளே போய்ட்டு வரும், உள்ளே போய் டக்கு டக்குன்னு சவுண்ட் வந்தால் தான் கிராங்க் ஷாஃப்ட் போச்சுன்னு அர்த்தம். இது 100% நான் சொல்லுவேன் கிராங்க் ஷாஃப்ட் போல். அதனால் இந்த ஷேக் இருக்கும், சைடு ஷேக் ஒன்று தான் இருக்கும். ஓகே, இது 100% அப்படியே போடலாம், அந்த பிரச்சனை இல்லை. ஓகே, போர் கண்டிப்பாக போய்ட்டுருக்கோம், பார்ப்போம். பார்த்துதுங்க, ஒரு சைடு ஃபுல்லாக பள்ளம் ஆகிடுச்சு. இது தெரிஞ்ச வரைக்கும் நார்மல் தாங்க. ஓகே, ஒரு 80,000 கிலோமீட்டர் மேலே ஓடிச்சுனாவே இதெல்லாம் ஓகே தான். 80,000 கிலோமீட்டர் ஒரு போர் மாத்திராருனா பெரிய விஷயம் தான், கரெக்டாக மெயின்டைன் பண்ணி காட்டும். உங்கள் வண்டியை நீங்கள் இதுமாரி தான் மெயின்டைன் பண்ணணும். ஓகேங்களா? இது கடைசி நேரத்தில் இந்த ஆயில் பம்பு போயிருக்கும், கஸ்டமர் தெரிஞ்சிருக்காது, அதெல்லாம் வர பிரச்சனை தான் இது. ஓகேங்களா? அவரும் ப்ராப்பராக கடைசியில் பார்த்தினா கூட இந்த பிரச்சனை கூட வந்திருக்காது. ஓகே, இந்த நாய்ஸை பார்த்தீங்க, இதில் வந்து நம்ம ஆஃப் இன்ஜின் பண்ண போகிறோம். இந்த வீடியோ வந்து ஆஃபாக வச்சு ஃபஸ்ட்டு வச்சுங்க. இதை மாட்டும் போது எல்லாத்தையும் முடிச்சு நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? இது பண்ணும்போது கண்டிப்பாக இந்த வால்வு சீல் கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். ஓகேங்களா? ஒரு ஒயிட் ஸ்மோக் வந்தாவே கண்டிப்பாக வால்வு சீல் 100% மாற்றி தான் ஆகணும். இது க்ளீன் பண்ணியே போடக்கூடாது, செட்டாக தான் மாற்றணும். பட்டத்தில் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம் பக்காவை. இதெல்லாம் பண்ண தான் போகிறோம். ஓகே, இது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். இப்போது இந்த வண்டியை வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இந்த வண்டி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்படி இருப்பாங்க சவுண்டு பக்காவாக இருக்கும், இந்த பிரச்சனை இருக்காது. இப்போ இல்லைனா மாற்றிருக்கோன்னா இப்போ இதாக மாற்றிருக்கோம். மாற்றும் பொருளில் புதுசு போட்டோம்ல, இப்போ இருக்கும் கேம் ஷாஃப்ட் இது மாற்றிருக்கோம், கேம் செயின் கிட்ட மாற்றிடும், இந்த ரேக் ஆம் ரெண்டுமே மாற்றிருக்கோம், ப்ளஸ்ஸு போர் கிட்ட மாற்றிருக்கோம். இது மேக்ஸிமம் ஒரு 8,000 வரும். ஓகேங்களா? இது மேக்ஸிமம் 8,000 வரும். நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி எப்பவுமே நான் ரீவர் பண்ண மாட்டேன், ரீப்ளேஸ் தான் பண்ணுறேன். ஏன்னா போர் இப்போ 2,900 3,000 கிட்ட வந்தது. கேம் ஷாஃப்ட்டு, ரேக் ஆராமு, அப்புறம் அந்த ஹெட்டு வால்வு இதெல்லாம் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக அந்த 6,700 7,000 வந்தது. சேம் லேபர்லாம் சேர்த்து மொத்தமாக ஒரு 8 ரூபாய்க்குள்ளே வரும்னு சொல்கிறேன் நான். ஓகேங்களா? நீங்களும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும். ஒரு வண்டியில் நாய்ஸ் வந்துச்சுனாவே நம்ம இதை தான் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஓகே,
இந்த வீடியோ நிறைகள் குறைகள் தான் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். இது ஒரு நல்ல வீடியோ பார்ப்போம். பாய். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைகள் குறைகள் தான் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறேன், ரிப்ளை பண்ணுறேன். எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், ரிப்ளை பண்ண கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக உள்ள நான் வீடியோ போட்டிருப்பேன், செக் பண்ணுங்கள். ஓகேல, இது நல்ல வீடியோ பார்ப்போம். பாய்.